வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் ரஜீவன். பின்னால் இருக்கிற காட்சியை பார்த்தாலே தெரியும் நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி. யாழ்ப்பாணத்திலே நல்லூர் பிரதேசத்திலே பருத்துறை வீதியில் அமைந்திருக்கின்ற நினைவேந்தல் முற்றத்திலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். தொடர்ந்தும் காணொலியை பார்த்து கொண்டு பேசலாம். வளமையாக காணொலிகளை நான் பார்த்துருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற இந்த நிகழ்வுகள் கணிசமான அளவாக இருந்திருக்கிறது. ஆனால் இந்த முறை வடபகுதி முழுக்க நினைவேந்தல் நிகழ்வுகள் பல இடங்களிலே ஒழுங்கு செய்யப்பட்டு ஆங்காங்கே நடைபெறுகிறது. குறிப்பாக நினைவேந்தல் முற்றமாக இந்த இடம் அமைக்கப்பட்டு அங்கே மக்கள் அஞ்சலி செலுத்துவது வழமை. ஆனால் இப்பொழுது குறிப்பாக கொக்குவில் சந்தி, கோண்டாவில், மானிப்பாய், இன்னும் பல இடங்களிலே இந்த சிகப்பு மஞ்சள் கொடிகளே ஆங்காங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இது வழமையாக இவ்வாறு இருந்ததில்லை. தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் மாநகர சபை உறுப்பினர்களும் இந்த நினைவேந்தல் நிகழ்விலே கலந்து கொண்டனர். கொட்டும் மழையிலும் வயது முதிர்ந்த தாய்மார் கூட இந்த நினைவேந்தல் நிகழ்வுக்கு வந்திருந்தனர். தென்பகுதி சிங்கள மக்களும் நினைவேந்தல் நிகழ்வில் சகோதர மொழி பேசுகின்ற மக்கள் கூட அஞ்சலி செலுத்தி சென்ற வண்ணம் இருக்கிறார்கள். නේද සිංහල දෙමළ ඔක්කොම සහයෝගයෙන් සන්තෝෂයෙන් මේක දියුණු කරගෙන ඉන්න ඕන පැත්තක් ඉතින් යාපනය කියන්නේ හොඳ පැත්තක් ඉතින් මේ මෙහෙම වෙන්න හොඳ නැහැ. ඉදිරියටත් මෙහෙම නැතුව සාමය අපි එකමුතුව තියාගෙන ඉතින් අපි කොහොම හරි සන්තෝෂයෙන් මේ ලංකාව අපි දියුණු කරගන්න ඕනේ. එච්චරයි කියන්න තියෙන්නේ. බොහොම ස්තුතියි. දුකයි ඉතින් මේ முதலில் நினைவெழுச்சி நடைபெற்று மேதகு அவர்கள் முதன்மை சுடரை தாய் மண்ணுக்காக வித்தாகி போன இந்த வீர மறவர்களை